المشركين ولو كانوا أولي قربى من بعد ما تبين لهم أنهم أصحاب الجحيم. அல்லாஹ்வுடைய கிருபையால் இன்றைக்கு சூரா தௌபா, சூரா யூனுஸ் இந்த ரெண்டு சூறாக்களின் வழியாக 20 ரக்காத்துகள் நடந்தது. தௌபா சூறாவினுடைய கடைசி பகுதியில் 2 வசனங்கள் ஒரே கருத்திலே வருகிறது. அதாவது முஸ்லிம் அல்லாத காஃபிர்கள் இணை வைப்பவர்களுக்கு பாவ மன்னிப்புக்காக துவா செய்யலாமா என்ற ஒரு கருத்து, அதற்கான விளக்கம் 2 வசனத்திலே வந்தது. நபித்தோழர் ஒருவர் முஸ்லீம் ஆகிவிட்டார். அவருடைய தந்தையும் தாயும் 2 பேரும் இணை வைப்பவர்களாகவே இருக்கிறார்கள். அவர்கள் இருவரும் முஸ்லீம் ஆகவில்லை. இவர் துவா செய்கிறார், யா அல்லாஹ் என்னுடைய தாய்க்கும் தந்தைக்கும் அவர்களுடைய பாவங்களை மன்னிப்பாயாகன்னு கேட்குறார். இவர் இப்படி கேட்டுட்டு இருக்கிறத ஹஜ்ரத் அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு பார்த்து விடுகிறார்கள். பார்த்துட்டு அலி ரலியல்லாஹு அன்ஹு கேட்டாங்க, உங்கள் தாயார் தகப்பனார் 2 பேருமே முஸ்லீம் ஆகலையே, அவங்களுக்கு பாவ மன்னிப்புக்காக நீ எப்படி துவா செய்கிறேன்னு கேட்டாங்க. அப்போ அவர் திரும்ப கேட்டார், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய தந்தை காஃபிராக தானே இருந்தார், ஆனால் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் துவா செஞ்சாங்களே, எனது தந்தையுடைய பாவங்களை மன்னிச்சிருன்னு கேட்டாங்க. அவங்க அப்படி கேட்டதா குரானில் வருது. அப்போ இப்ராஹிம் மட்டும் அவருடைய தந்தைக்கு கேட்கலான்னா நான் ஏன் எங்கள் பெற்றோர்களுக்கு கேட்கக்கூடாது அப்படின்னு அவர் அலி ரலியல்லாஹு அன்ஹு கேட்டார். இப்போ அலி ரலியல்லாஹு அன்ஹுக்கு உண்மையாலுமே இது சந்தேகமான விஷயமாக தான் இருந்தது. எனவே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போய் சொன்னாங்க, இந்த மாதிரி இந்த தோழர் முஸ்லீமாக இருக்கிறாரு, அவருடைய பெற்றோர்கள் முஸ்லீம் ஆகலை, ஆனால் பெற்றோர்களுக்காக துவா செய்கிறாரு. நான் கேட்டால் அவர் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்தை ஆதாரமாக சொல்கிறாரு, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் மட்டும் தந்தைக்கு துவா செய்கிறாங்களே அப்படின்னு சொல்கிறாருன்னு சொன்னப்போ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு இன்றைக்கு ஓதப்பட்ட அந்த 2 வசனம் இறங்குச்சு. 2 வசனமும் என்ன வார்த்தைன்னு பாருங்கள். மக்கானலின் நபியை வல்லதீன ஆமனும், ஒரு நபிக்கோ முஸ்லிம்களுக்கோ யாருக்கும் கூடாது, ஐயஸ்தக்ஃபிரூலில் முஷ்ரிக்கீன வலவ் கானூ உலி குர்பா, நெருக்கமான சொந்தக்காரங்களாயிருந்தாலும் இணை வைப்பவர்களுக்கு பாவ மன்னிப்பு தேடுவது கூடாது. அப்போ இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் கேள்வி, அது அடுத்த ஆயத்திலேயே வருது பதில். ஒமாக்கான இஸ்திக்ஃபாரு இப்ராஹிம் அலி அபிஹி இல்லா அன் மௌஇதா, இப்ராஹிம் தன் தந்தைக்கு துவா செய்தது ஒரு குறிப்பிட்ட கால தவணை வரைக்கும் துவா செஞ்சார். எப்போ அவர் ஈமான் கொள்ள போவதில்லை, அவர் நரகவாசி தான் அல்லாஹ் அறிவித்து விட்டானோ அதுக்கு பிறகு துவா செய்கிறது நிறுத்திக்கிட்டாரு அப்படின்னு விடை வந்துடுது. இப்போ இந்த ஆயத்துகளில் இருந்து நமக்கும் இன்றைக்கு வரையும் சட்டம் அதுதான். முஷ்ரிக்குகள், வேறு சமயங்களை சார்ந்தவர்கள், இவர்களுக்காக வேண்டி துவா செய்கிற போது மறுமை சார்ந்து, மன்னரை சார்ந்து பாவ மன்னிப்புகள் இது போன்றவைகளை கேட்கக்கூடாது. உலக ரீதியாக கேட்கலாம். நம்மோடு பழகுகிற காஃபிர், அவர் உடல்நலம் சரியில்லாமல் இருக்கிறார், ஷிஃபாவுக்கு துவா செய்யலாம். அவர் வியாபாரத்தில் நலிவாக இருக்கிறார், யா அல்லாஹ் அவருக்கு அபிவிருத்தியை கொடுத்து துவா செய்யலாம். அவருடைய உலக ரீதியான எல்லா காரியத்துக்கும் அல்லாஹ்விடத்தில் பிரார்த்திக்கலாம். அல்லாஹ் அதை சரி செய்து தருவான். மறுமையும், அதாவது மவுத்துக்கு பின்னாலே உள்ள எந்த விஷயத்திற்கும் ஒரு முஸ்லிம் இணை வைப்பவர்களுக்கு, காஃபிர்களுக்கு துவா செய்ய முடியாது, கூடாது. தஃசீர்களில் குர்துபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் தங்களுடைய தஃசீரில் ஒரு செய்தி எழுதுகிறாங்க. உஹது போர்க்களத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அடிக்கப்பட்ட போது அந்த மக்கள் அடித்தவங்கெல்லாம் காஃபிர்கள். ஆனால் ரசூலுல்லாஹ் அல்லாஹும்ம ஃகிஃபிர் லிகௌமி ஃபஇன்னஹும் லா யஅலமூன், இந்த கூட்டத்தை யா அல்லாஹ் நீ மன்னிப்பாயாகன்னு கேட்டாங்க. அந்த வார்த்தையெல்லாம் வருது. எங்கெங்கே எல்லாம் நபிமார்களோ நல்லவர்களோ
முஸ்லிம் அல்லாதவர்களுக்கு பாவ மன்னிப்புக்காக துவா கேட்டாங்களோ அங்கெல்லாம் என்ன அர்த்தமாமா? தஃசீர் இமாம் குர்துபி எழுதுறாங்க, யா அல்லாஹ் இவர்களுக்கு ஈமானுக்கு வாய்ப்பு கொடுத்து பாவங்களை மன்னித்து விடு அப்படின்னு அர்த்தம். பாவங்களை மன்னிச்சுன்னு டைரக்ட் அல்ல, அதுக்கு அர்த்தம் என்னன்னா ஈமானுக்கு வாய்ப்பு கொடு, அதன் வழியாக பாவங்களை மன்னித்து விடு அப்படின்னு அர்த்தம். அப்ப சுருக்கமாக மறுமை சார்ந்த நலன்களில் நாம் அவர்களுக்கு துவா செய்ய முடியாது. உலக ரீதியாக எல்லா துவாக்களும் செய்யலாம். சொல்ல போனால் உடல் நலம் சரியில்லாதவர்களுக்காக நாம் நம்முடைய குர்ஆனில் இருக்கிற வசனங்களை பயன்படுத்தி அவர்களுக்காக ஓதி விடுகிற போது, துவா செய்கிற போது அல்லாஹ் ஷிஃபாவை தருவான். உலகம் முழுக்க பள்ளிவாசல்களுடைய வாசற்படிகளில் எத்தனையோ கைர கவுமுகள், மாற்று சமயத்தவர்கள் தங்களுக்கு ஷிஃபாவை வேண்டி வந்து நிற்கிறார்கள். தாராளமாக நமக்கு தெரிந்த சூரத்துல் ஃபாத்திஹாவோ அல்லது ஆயத்துல் குர்சியோ இவைகளை காஃபிர்களாக இருந்தாலும் அவர்களுக்கு ஊதி விடவோ ஓதி கொடுக்கவோ அவர்களின் மீது ஷிஃபாவுக்காக அதை பயன்படுத்தவோ பரவலாக இந்த நடைமுறை உலகத்திலே இருக்கிறது. உலக காரியங்களில் அவர்களுக்கு துவா செய்யலாம். முஸ்லிமாக கலிமா சொன்னால் மட்டும்தான், அது தாயாக இருந்தாலும் தந்தையாக இருந்தாலும் சகோதரர்களாக இருந்தாலும் துவா செய்யும். இன்னும் ஒரே ஒரு விஷயம், எப்போ அல்லாஹு தாலா இணை வைப்பவர்களுக்கு மறுமை விஷயத்தில் துவா செய்ய வேணான்னு சொல்கிறானோ அங்கேயே நல்லா புரியுது, இணை வைக்காத முஸ்லிம்களுக்கு மறுமை விஷயத்தில் நாம் துவா செய்யணும் அப்படின்னு தெரியுது. ஏன்னா மௌதா போயிட்டா அவ்வளவுதான், கபரோட தூக்கி போட்டுருங்க, அவங்களுக்கு துவா செய்யக்கூடாது, மன்னிப்பு கேட்கக்கூடாது, அவன் அனுபவிச்சது மட்டும்தான், நம்ம துவா கேட்டாவெல்லாம் கபருக்கு போகாது என்று இன்றைக்கு பரவலாக ஒரு தவறான பிரச்சாரம் நடக்கிறது அல்லவா? நீ முஷ்ரிக்குகளுக்கு கேட்காதேன்னு சொல்றதுல இருந்து முஃமின்களுக்கு கேளுங்கிறதையும் நாம் புரியணும். நாம் இறந்து போனவர்களுக்கு செய்கிற துவாவின் காரணமாக அல்லாஹ் அவர்களின் பாவங்களை மன்னிப்பான், அவர்களின் அந்தஸ்துகளை உயர்த்துவான். மறுமை சார்ந்து நம்மில் மர்ஹூம்கள் யாராக இருந்தாலும் அத்தனை மர்ஹூம்களுக்கும் துவா செய்ய வேண்டிய பொறுப்பு நமக்கு இருக்கிறது என்பதும் இந்த ஆயத்தில் விளங்குகிறது. அல்லாஹு ஜல்ல ஷானுஹு தஆலா மர்ஹூமான நம்மிடமிருந்து பிரிந்து சென்ற அனைவரின் பாவங்களையும் அல்லாஹ் மன்னித்தருள்வானாக. ரப்பனா